அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லாண்டியே குவலயம் எல்லாம் திருப்பாவை திருவம்பாவை திருநம்பாவை ஆகிய மூன்று பதிகங்களுக்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி சுத்த சன்மார்க்க நிலையில் நின்று எழுதி வெளியிட்டுள்ளார்கள். இன்று திருவம்பாவை பாடல் எண் 13 அதற்கு அவர்கள் அளித்த சுத்த சன்மார்க்க விளக்க விரிவுரை ஒலிவடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைங்கோதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அறவந்தால் தங்கள் மலங்கழுவு பார்வந்த சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றி செய்த பொங்கும் மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் பூனல் பொங்க பங்கைய பூம்பூனல் பாய்ந்தாடேலூரெம்பாவாய் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலூர் எம்பாவாய் எம்பாவாய். அகக்குளத்தில் ஆண்டவர் காட்சியின் புனை வடிவம் கற்பித்து காட்டப்படுகின்றது. இக்குள நடுவே கற்பூர தீபம் போல் கடவுள் ஜோதி பிரகாசிக்கின்றது. அவ்வொளியைச் சூழ ஆன்மானுக்கள் நிரம்பியுள்ளன. ஜீவ உணர்வு சக்தி நெளிந்து கொண்டிருக்கின்றன. இவை தாம் செங்கமலமும் நீலக்குமுதமும் அதாவது பொன்னொழியும் காரொழியும் கலந்த சிவசக்தி ரூபம் எனப்படுகின்றது. தடத்தின் மேல் பறந்து விளங்கும் ஆன்மாக்களாகிய வெள்ளை அன்னப்பறவைகள் அச்சிவனது மேனியை அணி செய்யும் வெண்ணீராக தோன்றுகின்றதாம். அச்சிவத்தின் அருளே உயிராகி ஆன்மாக்களுக்கு வாழ்க்கை தருதலின் அதுவே உயிர் பாம்புகளாகி சஞ்சரித்து கொண்டுள்ளனவாம். இக்காட்சியோடு திகழும் குளத்திற்கு பகுவ ஆன்மாக்கள் வந்து வந்து சார்ந்து சார்ந்து தங்கள் தங்கள் மலங்கள் நீங்க பெற்று அந்த ஜோதி குளத்திலேயே புகுந்து கொள்ளுகின்றார்களாம். ஆதலின் நாமும் சத்திசாரத்தால் அவனொற்று கைச்சங்கு அதாவது வளையல் ஒலிப்ப கார்ச்சிலம்பு கலந்தார்ப்ப நம் கொங்கைகள் பொங்க அக்குளத்து நீரும் பொங்கி வழியும்படி நீராடுவோமாக. இவன் கொங்கைகள் பொங்க என்றது இதயத்திற்கும் ஜீவான்ம மனோ உணர்வில் அருள் நிகழ்ச்சி உண்டாகும்படி என்று கொள்ள வேண்டும். தெய்வ சக்தியால் கண்மணம் கசிந்துருகினால்தான் மேல் பங்கைய பூந்தடமாகிய அண்ணாமலை குளத்திற்கு சென்று திருவம்பாவை பாடி புகழ்ந்து கொண்டு நீராடி கழித்திருக்கலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு.